ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் நியூ சக்தி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பன்னீர் ரோஸ் பவுடர் தான் பார்க்க போகிறோம். எந்த கெமிக்கலும் இல்லாமல் எப்படி தயார் பண்ணி வீட்டிலேயே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கு வந்து பன்னீர் ரோஸ் வந்து ஒரு 25 பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பீட்ரூட் வந்து பெரிய பீட்ரூட்டாக இருந்துச்சு, அதனால் ஒரு அரை பீட்ரூட் மட்டும் இங்கே வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பன்னீர் ரோஸ்க்கெல்லாம் நல்லா காம்புலேருந்து எடுத்து இதழ்கள் மட்டும் எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்து வச்சு ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பீட்ரூட் இருக்குல்ல, இதில் வந்து இந்த தோல்லாம் சீவிட்டு நல்லா கேரட் துருவியில் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ரோஸு 25 ரோஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, பன்னீர் ரோஸு காம்புகள்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பீட்ரூட் தோல் சீவிட்டு இந்த கேரட் துருவியில் அதேமாதிரி பொடி பொடியாக அதேமாதிரி துருவி வச்சுக்கோங்க. இந்த ஈரமாக இருக்குல்ல, தண்ணி இஞ்சிறதுக்காக இதில் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இந்த தண்ணியெல்லாம் அப்படியே இஞ்சிட்டோம். இப்போது ரோஸ் இதழ்கள் ஒரு அரை மணி நேரம் இது போல் துணியில் போட்டு வச்சா அந்த தண்ணியில் இஞ்சிரும்னு சொல்லியிருந்தேன்ல. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ ஈரமாக இருக்குது. இந்த துணியில் வந்து இந்த ரோஸோட தண்ணிகள் தான் இழுத்துருச்சு. இப்போ வந்து ரோஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது போல் ஒரு தாம்பாளத்தில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி இந்த ரோஸ் இதழ்களை ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே வைங்க. இப்போது இந்த ரோஸ் இதழ்களை எல்லாம் நம்ம தாம்பாளத்தில் இது போல் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நல்ல மிதமான வெயிலில் ஒரு 2-3 நாள் நல்ல ட்ரையாக ஆகிற வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்து வைங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, இவ்வளோ இதழ்கள், நிறைய இதழ்கள் இருக்க மாதிரி இருக்குல்ல, இது நல்லா வெயிலில் 2-3 நாள் காய வச்சு ட்ரை ஆனோன்னே ரொம்ப கம்மியாயிரும். இது வெயிலில் காய வச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த அரை பீட்ரூட்டு துருவி வச்சோம்ல, கேரட் துருவியில், இதையும் வந்து ஒரு பெரிய தட்டில் இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வெயிலில் மிதமான வெயிலில் ஒரு 2-3 நாள் காய வச்சுடுங்க. இப்போது நம்ம பன்னீர் ரோஸ் இதழ்களையும் பீட்ரூட் இருக்கு இல்லையா, அதுவும் நல்லா காய வச்சுக்கணும். வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், கிறிஸ்பியாக சவுண்டு கேட்குது. உங்களுக்கு கிறிஸ்பியாக சவுண்டு கேட்கல, எவ்வளோ நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். இவங்க இப்படி கசக்கும் போது எவ்வளோ நல்லா சவுண்ட் வந்துருக்கு. அப்போது அவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இது போல் ஒரு மிக்ஸி ஜாரில் பன்னீர் ரோஸ் ஒரு அரை பீட்ரூட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது நல்லா பொடியாக காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். சவுண்டு கேட்குது அவங்களுக்கு கிறிஸ்பியாக. இது போல் நல்லா ட்ரை ஆகணும். வெயிலில் நல்லா 2-3 நாள் நல்லா வச்சு காய வைங்க. நல்லா காஞ்சிரும். இதை வந்து இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிட்டு வர போகிறேன். இப்போது பன்னீர் ரோஸ் பீட்ரூட்டை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கு. எவ்வளோ நம்மளுக்கு சூப்பரான பன்னீர் ரோஸ் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லா வெயிலில் உலர்த்தி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா காய்ந்த ரோஸ் இதழ் ப்ளஸ் பீட்ரூட்டு துருவல் எல்லாமே நல்லா ஃபைனாக மிக்ஸியில் அரைச்சி நம்மளுக்கு சூப்பரான ஒரு ரோஸ் பவுடர் கிடச்சிச்சு. இந்த பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் பவுடரை பயன்படுத்துறது மூலமாக நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. அது முகத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். முகத்தில் உள்ள படுக்கள், தழும்புகள், முகப்பரு, பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே சரி பண்ணக்கூடியது. இந்த பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் பவுடரை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து பால் இல்லைன்னா தயிரில் கலந்து ஒரு 15 நிமிஷம் நம்மளுக்கு ஒரு ஃபேஸ் பேக்காக போடும்போது ஸ்கின் பிரைட்னிங், ஈவன் ஸ்கின் டோன், க்ளோவின் ஸ்கின் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ரோஸ் பெட்டல் பவுடர் வந்து பல விதத்தில் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதை வந்து நம்ம இப்போ ஃபேஸ் பேக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் வீட்டில் ரெடி பண்ணேன். ஒரே ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரோஸ் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுவும் நம்ம சூப்பரான பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் அண்டு பன்னீர் ரோஸ் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த ஒரு கெமிக்கலோ கலரும் கலக்கலை, நேச்சுரலான ரோஸை வச்சு பீட்ரூட்டை வச்சு நம்ம சூப்பரான ரோஸ் பவுடர் அண்டு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வீதம் மாதம் ஒரு 4-5 நாள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கப்ப இதை போட்டுட்டு ஒரு
ஒரு 15 to 20 மினிட்ஸ் வச்சுருந்து நல்லா ட்ரை ஆனோன்னே நல்லா வார்ம் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது போல் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உங்களோட முகம் வந்து நல்லா க்ளோவாகும், நல்லா சாஃப்டாகும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸு, முகப்பரு, பிம்பிள்ஸு, ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க இவங்களாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, ஒரு கலந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டேன். ஃபேஸில் இது போல் வச்சு நல்லா இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 to 20 மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்து நல்லா ட்ரை ஆனோன்னே ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இது போல் செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் தரும். இதே போல் சூப்பராக இருக்குல்ல நம்ம ஃபேஸ் பவுடர் அண்ட் ஃபேஸ் பேக்கு. இதே போல் நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.